ஜூலை 28 போன குரூப் எந்த ஃப்ளைட்டில் வராங்களோ அதே ஃப்ளைட்டில் இன்னைக்கு ஆகஸ்ட் 11 ட்ராவல் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க மக்களே. சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு மக்களே. போன 10 நாளைக்கு முன்னாடி தான் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். இன்னைக்கு சென்னை ஏர்போர்ட் வந்தாச்சு. நம்ம பிஸ்மி டிராவல்ஸோடைய உம்ரா ஹாஜிகள் இன்னைக்கு ஆகஸ்ட் 11 உம்ரா போகிறாங்க மக்களே. ஆல்ரெடி ஜூலை 28 போன குரூப் இன்னைக்கு தான் வராங்க. அவங்க எந்த ஃப்ளைட்டில் வந்தாங்களோ அதே ஃப்ளைட்டில் இன்னைக்குள்ள குரூப் வந்து போகுது மக்களே. இப்படி தான் வந்து நமக்கு ஒரு குரூப்பும் வந்துட்டு போய்கிட்டே இருக்குது. இது எல்லாமே உங்களுடைய சப்போர்ட் தான் மக்களே. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை நம்மளுடைய பிஸ்மி டிராவல்ஸுக்கு கொடுங்க. ஹாஜிகளுடைய ஐடி கார்டு எல்லாமே நம்ம கையில் இருக்குது. ஹாஜிகள் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஹாஜியாக வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம சென்னை ஏர்போர்ட்டுக்குள்ளே அனுப்பிடுவோம் மக்களே. கல்ஃப் ஏர் ஃப்ளைட்டில் போகிறோம். வெயிட்டிங் டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 1 மணி நேரம் தான் கனெக்ஷன் தான் மக்களே. இறங்கினோடனே அடுத்த ஃப்ளைட்டு அடுத்தடுத்து புக்கிங் போட்டிருக்கோம். அப் டு டிசம்பர் வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம் மக்களே. நீங்கள் உம்ரா பண்ணணும்னா நம்மளுடைய பிஸ்மி டிராவல்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள் மக்களே. என்று உங்களோட நான் உங்கள் மைதீன்.